இப்போ வந்து சாட்டர்டே மார்னிங்கு 28th ஜூன் இங்கேருந்து கிளம்புறோம் பன்றிமலையிலேருந்து. நிஜமாக ஒரு நல்ல ஸ்டே. கிளம்பிட்டு இப்போ இங்கேருந்து வால்பாறை போகலான்னு பிளானு. அதுக்காக ரெடி ஆகிட்டு இருக்கோம். இங்கேருந்து ஒரு 4 hours காட்டுது, 4.5 hours காட்டுது. இப்போ டைம் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி ஒரு 10 இருக்கும். அந்த ரூட்டை எக்ஸ்ப்ளோர் பண்ணோம் அப்படின்னு பார்த்தோம். அதனால் அந்த வால்பாறை போய்ட்டு இன்னைக்கு சூஸ் பண்ணிட்டு திருப்பி நாளைக்கு கிளம்பி சென்னை கிளம்பலாம் பார்க்கலாம். இது கிளம்பியாச்சு. முன்னாடி காத்து இருக்கா? இல்ல முன்னாடி காத்து இருக்கா பாருங்க. முன்னாடி வீல்ல காத்து. ஆமா, அழுத்து பாருங்க. இருக்கா? ஓகே. ஒரு மாதிரி வாப்ளிங் வர மாதிரி ஒரு ஃபீல். சஸ்பென்ஷன் ஃபுல்லா முன்னாடி இருக்கு. நிறைய வந்து இந்த அனிமல்ஸ் உள்ள வரும் போட்டுட்டு இருக்காங்க. பொள்ளாச்சி 97, நாளை 29, திருச்சி, கோயம்புத்தூர்.
ஒட்டஞ்சத்திரம் வந்து வச்சு பெட்ரோல் போடணும். பெட்ரோல் நிற்கிறோம். டைம் பார்த்தீங்கன்னா அரௌண்ட் 11:10 இருக்கும். ஒரு டீ பிரேக்காக இங்கே நிறுத்திடுவோம். இந்த கடை தான் பொள்ளாச்சி ரோடு. நாங்கள் இங்கேருந்து பொள்ளாச்சி எவ்வளோ கிலோமீட்டரா? பொள்ளாச்சி எவ்வளோ கிலோமீட்டரு? 143. பொள்ளாச்சி 143. பொள்ளாச்சி 143. ஓ இது 143. பொள்ளாச்சி வந்து ஒரு 40 கிலோமீட்டர் முன்னாடி. வால்பாறை 143. வால்பாறை தானே போட்டிருக்கீங்க? வால்பாறை 143 3 hours காட்டுது. ஓகே 40 கிலோமீட்டருக்கு முன்னாடி பொள்ளாச்சி. பொள்ளாச்சிலேருந்து 40 கிலோமீட்டர் வால்பாறை. ஓகே. அது போயிடுச்சு. இல்ல அங்க மழை பெய்யுது. மழை பெய்யுது. இல்லை போகலாம். போலாமா? இன்னும் எவ்வளோ தூரம் காட்டுகிறேன்? மழை வர்றப்ப நிறுத்திக்கலாம். கிளைமேட் திடீர்னு மாறிச்சு. சரி ரெயின் கோட் போட்டுக்கலாம்னு சொல்லி இங்கே இருந்தோம். ரெயின் கோட்லாம் இப்போ மாற்றி ஆயிடுச்சு. வந்து கிளம்ப வேண்டியதான். வால்பாறைக்கு இன்னும் இங்கேருந்து 72 கிலோமீட்டர் இருக்குது. Welcome to Pandrimalai private resort. Valparai. Entrance Valparai. There is cost for the இங்கே ஒரு சின்ன மெஸ் மாதிரி இருக்குது. சிவா மெஸ்ன்னு போட்டிருக்காங்க. என்ட்ரன்ஸில் சாப்பிட்ணுன்றாங்க. பசிக்குதுன்ட்டு கடைக்கு சாப்பிட்லான்னு பார்க்குறேன். ஐயா என்ன இருக்குது சாப்பிட்றதுக்கு? சாப்பாடு, மீன், ஆம்லெட் எல்லாம் இருக்கு. ஓ சைவம் அசைவம் ரெண்டுமே இருக்கு. 4 பேர். வெஜ்ஜு நான்வெஜ் ரெண்டுமே இருக்கான். சாப்பாடு, ஆம்லெட்டு, இல்லைன்னா சாம்பார் சாப்பிட்டு போயிடலான்னு பார்க்குறோம். இலையெல்லாம் போட்டாச்சு, ரெடியாக இருக்கும். வந்து வெஜ் மீல்ஸு ப்ளஸ் ஆம்லெட் சாப்பிட்லான்னு இருக்கோம். ஒரு மெஸ் செட்டப்பு இதுதான் நடத்துகிறாரு.
வால்பாறை 40 கிலோமீட்டர். வெயிட் பண்ணுவோமா? ஃபோட்டோ எடுத்துகிட்டு போவோம். அந்த ஃபால்ஸ் கிட்ட நிற்க வேணாம்னு சொல்லிட்டோம். ஃபால்ஸு அங்கே ஒரு ஆளை போட்டு வச்சிருக்கான் போல, டெடிக்கேட்டடாக டிராஃபிக் ஆகுதுன்ட்டு. அது பின்னாடி யாரோ வராங்க, அப்படியே போயிட போகிறாங்க அவங்க. சேகர் சார் தானே அது? நிஞ்சா வருது. போயிட்டாரு. பார்த்துட்டாரு. இப்போ வந்து வால்பாறை போயிட்டு இருக்கோம். வால்பாறை ஏதோ ஒரு 27 கிலோமீட்டர்ஸ் இருக்கு. ஜஸ்ட் ஒரு பிரேக் எடுத்திருக்கோம். மழை வேற பெஞ்சிக்கிட்டு இருக்கு. எல்லாரும் ரெயின் கேட்ல தான் இருக்கும். Ninja Meteor Expulse Adventure.
ஏதாச்சுப்பா அங்க இருந்தது அப்புறம் good decision to come to Valparai. Valparai. எப்போ வந்தால நம்ம இந்த டைம்ல தான் வரணும். ஜூன் ஜூலை நிறைய அப்போ லாஸ்ட் டைம் வந்து ஜூன் தான். ஆமா மழை பெய்யும். அப்போ எப்படி இருக்கியா? நாலு பைக்கு முன்னாடி பாருங்க ஃபுல்லாக மிஸ்ட்டு. சரியான கிளைமேட் வால்பாறையில். இன்னைக்கு வந்து ஜூன் 28. சூப்பராக இருக்குது வெதர். இன்னும் வால்பாறை இருந்தால் இங்கேருந்து ஒரு டவுன் வந்து இன்னும் ஒரு 18-19 கிலோமீட்டர்ஸ் இருக்கும். பட் நடுவில் வந்து இந்த இடத்துல வாட்டர் ஃபால் எஸ்டேட்லாம் தாண்டினோம்னாக்கா சரியான ஒரு ஸ்டாண்ட் இடம். சாரி இன்னும் ஃபோட்டோ எடுத்துக்கலாம். எப்படி மிஸ்ட்டு இருக்கு. பைக்ஸ் எல்லாம் இங்கே இருக்கு. எல்லாம் குரூப் பண்ணி என்ன ஃபோட்டோ எடுத்துட்டு இருக்காங்க.
இந்த ரூம்லேருந்து இதான் எஸ்டேட் வியூ மாதிரி இருக்குது. மழை வந்து பொழந்து கட்டுது வால்பாறையில். அந்த பாருங்க, இங்கேருந்து உங்களுக்கு மழை தெரியல, பட் இந்த சைடில் ரோட் சைட் காட்டுறேன். வந்து மழை நல்லா பெஞ்சிட்டு இருக்கு. இங்கேருந்து வியூ சூப்பராக இருக்குங்க. மேலெல்லாம் அப்படியே ஃபுல்லாக கவர் ஆகிருக்கு மேலே. கீழே வந்து ஒரு ஸ்ட்ரீம் மாதிரி போயிட்டுருக்கு, அதில் தான் சவுண்ட் வந்துட்டுருக்கு. தெரியுமான்னு தெரியல. ஸ்ட்ரீம் மாதிரி போயிட்டுருக்காங்க, அப்படியே போயிட்டே இருக்கு ஃபுல்லாகவே. இங்கேருந்து வருது அது ஸ்ட்ரீம். இங்கேருந்து வருது. இந்த ஸ்டே பேர் வந்து ஜென் விஸ்டா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்டே. ஜஸ்ட்டு மெயின் ரோட்லேயே இருக்கு, நல்லா இருக்கு. இதுதான் ரூமு. ரூம் காட்டு. இது ஒரு 2 காட் மாதிரி போட்டிருக்காங்க. இப்போ வந்து ஒரு ரேக் வச்சுருக்காங்க. உள்ள வந்து ஒரு ரெஸ்ட் ரூம் இருக்கு. காம்பேக்டாக இருக்குது, 4 பேருக்கு ஓகே. இதுதான் ரெஸ்ட் ரூமு. வெளியில் வந்தீங்கன்னா இந்த மாதிரி பார்க்கிங் இருக்கு. பைக்ஸ் எல்லாம் இங்கே பார்க் பண்ணியிருக்கோம். இங்கே 2 பைக் இருக்கு. 2 பைக் ரோட்லேயே இருக்கு பாருங்க. சரியான மழை பெய்யுது, சரியான மழை. வேறு வந்து சென் விஸ்டா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்டே. வந்து டின்னர் சாப்பிட்லான்னு சொல்லிட்டு வெளில வந்திருக்கோம். வால்பாறை மெயின் டவுனுக்குள்ளே இருக்கும். மழை பெஞ்சிக்கிட்டே இருக்கு. ஒரு கொடை எடுத்துகிட்டு மேலே ரெயின் கவரை போட்டு வாக் பண்ணிருக்கோம். டவுனில் எல்லாமே இருக்குது. கோனார் ஜுவல்லரி, நிறைய டீ காஃபி ஷாப்ஸ்லாம் நிறைய இருக்குது. டீ காஃபி, நிறைய ஸ்டேஸ் இருக்குது. இப்போ வந்து வால்பாறையில் டின்னர் சாப்பிட்றதுக்காக லக்ஷ்மி மெஸ் அப்படின்னு சொல்லி ஒரு ஹோட்டல் பண்ணுறோம். எப்படி இருக்குன்னு தெரியல, என்னென்ன இருக்குன்னு தெரியல, பார்த்தா தான் தெரியும். பார்த்துட்டு சாப்பிட்டுட்டு திருப்பி ரூமுக்கு போகிறது தான் பிளானு. மழை வர பெஞ்சிட்டு இருக்கு கண்டினியூஸாக, ரொம்ப கோல்டாக இருக்குது. இது வந்து முட்டை ரோஸ்ட்டுன்னு சொன்னாங்க, அதை ஆர்டர் பண்ணியிருக்கோம். இதோட சட்னி இருக்கு. சிக்கன் சேர்வா கேட்டிருக்கோம். சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுவோம். இப்போ வந்து 29 ஜூனு சண்டே அன்னைக்கு ரிட்டர்னிங் பேக் டு சென்னை ஃப்ரம் வால்பாறை. இப்போ வந்து டைம் 7 ஆகுது. கிளம்புனா ஆல்மோஸ்ட் ஒரு 12 ஹவர்ஸ் டிரைவ் இருக்கும்னு நினைக்கிறேன், பிரேக்கெல்லாம் சேர்த்து. ஸோ ஈவினிங் 7 o'clock ரீச் ஆகிடுவோம். இது வந்து ரைடுக்காக தான் வந்தோம் வால்பாறைக்கு. எங்கேயும் வெளியிலலாம் போல், ஜஸ்ட்டு வெளில போயிட்டு நேற்று மழை வர பெஞ்சிட்டு இருந்தது. ஸோ நல்லா வெதர் சூப்பராக இருந்தது, என்ஜாய் பண்ணிட்டு அப்புறம் சாப்பிட்டுட்டு போகிறோம். திருப்பி காலையில் கிளம்புவோம். காலையில் கிளம்பியாச்சு, பைக்கெல்லாம் ரெடி பண்ணிட்டு இருக்கோம். இங்கே தான் ஸ்டே பண்ணியிருந்தோம், ஜென் விஸ்டா அப்படின்னு சொல்லிட்டு. நல்லா ஸ்டே இந்த ரோட்லேயே இருக்கு. பார்க்கிங்லாம் இருக்குது, ஃபுல்லாக பார்க் பண்ணிட்டு. ஜென் விஸ்டா ரூம்ஸ் அண்ட் ரெசிடென்சஸ் அதெல்லாம் பார்க்கிங்கு. பைக்ஸ்க்கு தனியாக பார்க்கிங் இருக்குது, காருக்கு ஒரு 3 பார்க்கிங் வச்சுருக்காங்க. கிளம்பியாச்சு வால்பாறையிலேருந்து. மணி 7.
ரூட் வந்து சென்னைக்கு வந்து பழனி போய் போகிறோம் அப்படின்னு அந்த ரூட் எடுத்துகிட்டு கோயம்புத்தூர் போகாமல் பழனி போயிட்டு பழனி வந்து உடுமல்பேட்டிலேருந்து அதான் ஃபுல்லாக பைபாஸாக இருக்கும் அப்படின்னு. ஃபோட்டோ எடுக்கும். ஓகேவா? 4 பேருக்கு தெரியல. அது கவர் ஆகிடும், 4 பைக் கவர் ஆகும்ல. டீ ஷாப்பில் நீங்கள் ஸ்டாப் பண்ணிடலாம். டைம் ஒரு 7:30 இருக்குது. அதில் சன்னு சொல்லலாம்.
பிரேக்ஃபாஸ்ட்காக இந்த சாப்பிடலாம் பண்ணுங்க. செல்வ கணபதி ஹோட்டல். என்ன ஊர்ண்ணா பொள்ளாச்சி அது? வேடசந்தூரா? சுங்கம்மா சுங்கம்மா நடக்கும். பாஸ் செல்வ கணபதி ஹோட்டல். டைம் பார்த்தீங்கன்னா 9 மணிக்கு டிஃபன் சாப்பிட்டேன். பிரேக்ஃபாஸ்ட் பார்த்தீங்கன்னா ஆனியன் ரோஸ்ட்டு இந்த ஒரு கடையில் சாப்பிட்டு வந்துருக்கோம். சூப்பராக இருக்குது பார்க்கறதுக்கு. சட்னி இலையில போட்டு சர்வ் பண்ணுறாங்க. எப்படி இருக்குன்னு நாங்கள் சாப்பிட்டு பார்த்து சொல்லுவோம். சாப்பிட்டுட்டு இப்போ வந்து சென்னை இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பழனிலேருந்து உளுந்து தெரிஞ்சு சொல்லுங்க. மூடி இருக்கா? க்ளோஸ் ஆயிருக்கா? க்ளோஸ். அதே தெரியல கொஞ்சம். ஆமாம், பார்க்க முடியாது. பெட்ரோல் போடணும். இங்கே வந்து சென்னை வந்து 450 கிலோமீட்டர் வரும். திருச்சி வந்து 215 கிலோமீட்டர். திருச்சி வந்து ஓகே டைம் தேர்ந்ததுக்கு இப்போ வந்து ஒட்டன்சத்திரம் முன்னாடி ஒரு 12 கிலோமீட்டர்ஸ்க்கு முன்னாடி ஒரு பிரேக் எடுத்துருவேன். இந்த ரோடு சூப்பராக இருக்குது. ஒட்டன்சத்திரம் பழனி லெஃப்டில் போனோம். ஒட்டன்சத்திரம் டு ஸ்ட்ரைட்டாக பொள்ளாச்சி ரோடு. சூப்பர் ரோடு. விண்ட் பிளாஸ்ட் சூப்பராக இருக்குது. காற்று நல்லா அடிக்குது. வண்டி ஓட்டுறதுக்கு அருமையான ஒரு ரோடு. இங்கே வந்து ஒரு சின்ன வாட்டர் பிரேக் எடுத்துருக்கோம். மலபார் பேக்ஸ் அண்ட் ரெஸ்டாரண்ட்.